அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு ரசம் பார்க்க போகிறோம். கொள்ளு ரசம் இது. இந்த கொள்ளு ரசத்துக்கு தேவையானது கொள்ளு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, உப்பு. நாளே என்ன பண்ணணும், கொள்ளை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு நாள் மறுநாள் காலையில் பார்த்தோம்னா தண்ணி நல்லா இப்படி இருக்கும். இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம கொள்ளு ரசம் பண்ண போகிறோம். இந்த தண்ணி தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த ஊற வச்ச கொள்ளை எடுத்து வெளியே வச்சிடலாம். பாருங்கள், சில கொள்ளெல்லாம் முளை விட்டே வந்துருச்சு. இதுதான் இதுக்கு தேவையானது. புளி தண்ணியை வச்சு கரைச்சி வச்சுக்கணும். அந்த புளி தண்ணியில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் மஞ்சளும் போட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் ஃபுல்லாகவே நம்ம இதில் முக்கியமானது கொள்ளையும் சேர்த்து அம்மிக்கல்லில் நுணிக்கணும், இல்லை மிக்சியில் நுணிக்கினாலும் உங்கள் விருப்பம். சேர்த்து நுணுக்கி இந்த புளி தண்ணியில் வச்சு போட்டு ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி முடிஞ்சிட்டு பண்ணி வச்சுட்டு தாளித்து விட்டுடுங்க. இந்த கொள்ளு ரசம் ரெடி ஆகிடும்.